ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார சேர்ந்து வாழ நினைக்கும் உறவு இப்பொழுது யார் பிடியில் சிக்கியிருந்தாலும் நீயே கதி என்று உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நான் உனக்கு ஏற்படுத்தி தருகிறேன். ஒரே ஒரு முறை இதை மட்டும் நீ செய்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் உறுதியாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் மனம் விரும்பும் உறவு யாராக இருந்தாலும் சரி, உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். யார் உன்னை தேடி வர வேண்டுமென்று நீ நினைத்து கொண்டே இருக்கிறாயோ அவரே உன்னுடைய ஆழ்மன சக்தியால் காந்தம் போல் ஈர்க்கப்பட்டு உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நான் உனக்கு உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. நீ தேடுவது உறுதியாக உன்னை தேடி வரும். நீ யார் ஞாபகத்தோடு இருக்கிறாயோ அதே போல நீ நினைக்கும் உறவு உன்னை பற்றிய ஞாபகத்தோடு உன்னை தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த நல்ல நேரத்தை நான் உனக்கு ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே, எதை நினைத்தும் பயம் கொள்ளாதே. உன்னுடைய பயமும் உன்னுடைய கவலையும் உனக்கு வேண்டியதை தடை செய்யும் என்பதை நீ மனதார உணர்ந்து கொள். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய கவலையையும் உன்னுடைய பயத்தையும் போக்கி உனக்கானதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். மனம் என்பது எந்த அளவிற்கு சந்தோஷமாக இருக்கிறதோ மகிழ்ச்சியாக இருக்கிறதோ அந்த அளவிற்கே நீ நினைத்தது நடக்கும் என்பதை மனதார உணர்ந்து கொள். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நான் எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதை நீ மனதார உணர்ந்து கொண்டு செய். உனக்கு வேண்டியது உறுதியாக உன்னிடம் வந்து சேரும். இதை மட்டும் ஒரு முறை செய்துவிடு. 2 வெற்றிலைகளை எடுத்துக்கொண்டு யார் உன்னை நாடி வர வேண்டுமோ அவருடைய பெயரை ஒரு வெற்றிலையிலும் உன்னுடைய பெயரை ஒரு வெற்றிலையிலும் எழுதிவிட்டு ஓம் ஸ்ரீம் கிளீம் என்று ஒரு வெற்றிலையில், மற்றொரு வெற்றிலையில் வசி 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 என்று ஒரு வெற்றிலையில் எழுதி 2 வெற்றிலையும் ஒருமுகமாக மூடி சிறு நூலை கொண்டு அதை கட்டி உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. யார் உன்னை தேடி வர வேண்டுமோ யார் உன்னை நாடி வர வேண்டுமோ அவரே உன்னை நாடி வருவார் என்ற ஆழ்மன சிந்தனையோடு அந்த வெற்றிலையை உன் பூஜை அறையில் வைத்துவிடு. யார் உன்னை தேடி வர வேண்டுமோ அவரே உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் 3 நாட்களில் உறுதியாக ஏற்படும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நான் நினைத்தது நடந்தே தீரும் என்ற நம்பிக்கையோடு உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கட்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த பிரபஞ்ச சக்தியால் உள்வாங்கப்பட்டு நீ நினைத்தது நடக்கும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு சீரடில் இருந்து சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.